வணக்கம். அதுதான் கேள்வி. ஓகே, நம்ம என்ன ஆப் பற்றி பார்க்கணும்னா இன்ட்ரோ மேக்கர். இப்போ ஒரு வீடியோ ஒருத்தவங்க ஒரு இன்ட்ரோ, மாசான ஒரு இன்ட்ரோ, பெஸ்ட்டான ஒரு இன்ட்ரோ இல்லை, அதுலேயே சூப்பரான ஒரு இன்ட்ரோ மேக்கர் பார்க்க போகிறோம். அது வேறு இன்ட்ரோ மேக்கர் தான். டவுன்லோட் ஆகிடுச்சு. ஓகே, பார்க்கலாம். உள்ளே போகலாம். இப்போ உள்ளே போகலாம். உள்ளே போனோடனே இன்ட்ரோ மேக்கர் மேக் ஆசம் இன்ட்ரோன்னு வருது. சூப்பராக இருக்குது. ஓகே, ஹலோ கேட்கும். ஹலோ ஓகே, இன்ட்ரோ மேக்கர் நாட் பார்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் கேமிங்க்கு ஒரு இன்ட்ரோ கொடுங்க. இப்போ நீங்கள் கேமிங்னு ஒரு சேனல் வச்சுருக்கீங்க, ஏதாவது ஒரு கேமிங் சேனல், அதுக்கு ஒரு அதுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் அதை பாருங்கள், கேமிங் இன்ட்ரோன்னு தனியாக இருக்குது. இதில் ஒரு இன்ட்ரோ பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கேட்கும். நம்ம ஹெச்டி என்ன கிளியராக தெரியுமா இல்லை நார்மலாகவே போதும் கொடுத்தீங்கன்னா ப்ராசஸ் ஆகிட்ருக்கும். ப்ராசஸ் ஆனோடனே நிறைய டாப் டூ வியூ ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு ஒரு டைட்டில் நம்ம போடணும். ஓகே, டைட்டில் நம்ம என்ன பண்ணலாம், நான் கேமிங் சேனல் வச்சில்லாதனால விஜய் என் பேர் போடுறேன். சும்மா விஜய் என்னடா வர மாட்டேங்குது, ஒரே நிமிஷம் இருக்கேன். விஜய் ஆர்வி அப்படின்னு போடாச்சு. ஓகே, இப்போ நீங்கள் அந்த கலர் ரைட்டிங் என் பேரோட கலர் கூட மாற்றலாம். சரி, இந்த நல்லாயிருக்கு, ப்ளூக்கும். அடுத்தது டிசைன், நம்மளோட டிசைன் எப்படி இருக்கும் இதெல்லாம் நீங்கள் வீடியோ பார்க்கணுன்னு நினைக்கிறேன். அப்புறம் டார்க்னஸ் எப்படி வேணால் மாற்றிக்கலாம். இவ்வளோ ஃபுல்லாக டார்க்னஸ் ஒரு நார்மலாக இவ்வளோ இருந்தால் போதும். எந்த கலர் வேணால் மாற்றிக்கலாம். நீங்கள் ப்ளூ கலர் பிடிச்சிருக்கனால நான் மாற்றிக்கிறேன். என்ன காட்டுறேன், ப்ளூ கலர் எனக்கு பிடிச்சிருக்கு. ஐயோ அப்படின்னு சரிங்க. ஓகே, ப்ளூ கலர் பிடிச்சிருக்கனால நான் அப்படியே வச்சுறேன். ஓகே, இப்போ நீங்கள் உங்களுக்கு மியூசிக் வேணுமா, இன்ட்ரோ அதுக்கும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்ட்ரோக்குன்னு தனியாக இருக்குது, ட்ராவலு இதெல்லாம் இருக்குது. நம்ம இன்ட்ரோ கொடுத்துருவோம். இன்ட்ரோ கொடுத்தோன்னா நிறைய இது இருக்குது பாருங்கள். சூப்பரான மேக்கப் தான், அதில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ டிக் பண்ணியாச்சு. டிக் கொடுத்துட்டு அப்புறம் உங்களுக்கு இன்னும் நல்லா எடிட் பண்ணணுமா, ஸ்டிக்கர்ஸ் ஏதாவது போடணுமா, அந்த மாதிரி போடலாம். உங்களுக்கு என்ன ஸ்டிக்கர்ஸ் வேணுமோ போடலாம். அடுத்து அது உங்கள் சவுக்கு ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. ஓகே, டிக் கொடுத்துருக்கேன். போட்டுட்டிங்கன்னா